எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் லெட்ஸ் அபவுட் ஃபேக்ட் சேனல். இந்த வீடியோவில் டாப் 10 பெஸ்ட் மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்ஸ் இன் சென்னை இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர எல்லா வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். இந்த டாப் 10 லிஸ்ட் எது மூலிமா பேஸ் பண்ணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடியன்ஸ் அதிகமாக போகிற தியேட்டர்ஸ் அண்ட் தியேட்டரோட சவுண்ட் எஃபெக்ட், ஓவரால் தியேட்டரோட எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த லிஸ்ட்டை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் நம்பர் 10 சங்கம் மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர். இந்த தியேட்டர் ஒன் ஆஃப் த ஓல்டஸ்ட் தியேட்டர் இன் சென்னைன்னு சொல்லலாம். ஆமாங்க, சென்னையோட ரொம்ப பழமையான தியேட்டர் இது. இந்த தியேட்டரில் பார்த்தீங்கன்னா டோட்டலி 3 ஸ்க்ரீன்ஸ். மெயின் ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா 70 mm லென்த்தில் இருக்கும் வித் லேட்டஸ்ட் 3K ப்ரொஜெக்டரோட. இந்த தியேட்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் நம்பர் 9 பார்த்தீங்கன்னா அபிராமி மல்டிப்ளெக்ஸ். இந்த தியேட்டரோட டோட்டல் ஸ்க்ரீன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 ஸ்க்ரீன்ஸ். இந்த ஸ்க்ரீன்ஸ்லாம் எப்படி பிரிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 7 ஸ்டார் ஸ்க்ரீன் அண்ட் 5 ஸ்டார் ஸ்க்ரீன் பிரிப்பாங்க. 7 ஸ்டார் ஸ்க்ரீன்ஸோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் ஸ்டைலில் இருக்கும். அதுவே 5 ஸ்டார் ஸ்க்ரீன்ஸோட டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் அண்ட் எகிப்ட் ஸ்டைலில் இருக்கும். இந்த தியேட்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை புரசைவாக்கத்தில் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் நம்பர் 8 மாயாஜால் மல்டிப்ளெக்ஸ். ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் மல்டிப்ளெக்ஸ் இன் இந்தியா வித் 16 ஸ்க்ரீன்ஸ். ஆமாங்க, இந்தியாவில் இந்த தேட்டருக்கு மட்டும் தான் 16 ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. இதுதான் இந்தியாவிலே அதிகமான ஸ்க்ரீன்ஸ் வச்சுருக்க ஒரே தேட்டரு. இந்த தேட்டரும் சென்னையில் ரொம்ப ஃபேமஸானவே தேட்டரு. இந்த தேட்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ECRல இருக்குது. இந்த லிஸ்ட்டில் நம்பர் 7 AGS சினிமாஸ். AGS சினிமாஸை யார் ரன் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா பாப்புலர் ப்ரொடக்ஷன் டீம் AGS என்டர்டெயின்மெண்ட். இந்த தேட்டரோட ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே இருக்கும். இந்த தேட்டர் எங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாவலூர், OMR, வெள்ளிவாக்கம் அண்ட் மதுரவாய். இந்த லிஸ்ட்டில் நம்பர் 6 பார்த்தீங்கன்னா PVR சினிமாஸ். PVR சினிமாஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட லீடிங் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் கம்பெனி. ஸோ இந்தியாவில் நிறைய இடத்துல PVR சினிமாஸ் இருக்குது. இந்த தேட்டரோட எக்ஸ்பீரியன்ஸும் ஓவரால் சூப்பராகவே இருக்கும். சென்னையில் இந்த தேட்டரோட பாப்புலர் பிரான்ச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கைவாக் மார்க், அம்ஜிக்கரை, VR மால், அண்ணாநகர், கிராண்ட் கலடா, பல்லாவரம் அண்ட் ரெடில்ஸ். இந்த லிஸ்ட்டில் நம்பர் 5 பார்த்தீங்கன்னா ஐநாக்ஸ் சினிமாஸ். ஐநாக்ஸ் சினிமாஸும் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட லீடிங் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் கம்பெனி. சென்னையில் இந்த தேட்டரோட லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டி சென்டர் மால், ராதாகிருஷ்ணன் சாலை அண்ட் விருகம்பாக்கம் சந்திரா மெட்ரோ மால். இந்த லிஸ்ட்டில் நம்பர் 4 எஸ்கேப் மல்டிப்ளெக்ஸு. இந்த தேட்டர் யார் கண்ட்ரோலில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா SPI சினிமாஸோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா டோட்டலி 8 ஸ்க்ரீன்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த தேட்டரில் தான் ஃபர்ஸ்ட் டைம் டச் ஸ்க்ரீன் டிக்கெட் புக்கிங் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. இந்த தேட்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் அவென்யூ மால், ராயப்பேட். இந்த லிஸ்ட்டில் நம்பர் 3 லூக்ஸ் சினிமாஸ். சென்னையோட செகண்ட் பிக்கெஸ்ட் தேட்டர் இதுதாங்க. மாயாஜாலுக்கு அப்புறம் அதிக ஸ்க்ரீன்ஸ் உள்ள தேட்டர் இந்த தேட்டர் தான். டோட்டலி 10 ஸ்க்ரீன்ஸு. இது மட்டும் இல்லாமல் சென்னையில் ஃபர்ஸ்ட் டைம் இந்த தேட்டர் தான் IMAX ஸ்க்ரீன் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த தேட்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை வேலை சைடில் இருக்கிற ஃபீனிக்ஸ் மால் தான் இந்த தேட்டர் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் நம்பர் 2 பெலாசோ சினிமாஸ். இந்த தேட்டரும் SPI சினிமாஸோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த தேட்டரோட டோட்டல் ஸ்க்ரீன்ஸ் பார்த்தீங்கன்னா 9 ஸ்க்ரீன்ஸ். சென்னையில் செகண்டாக IMAX இன்ட்ரடியூஸ் பண்ண ஸ்க்ரீன் தேட்டர் பார்த்தீங்கன்னா இந்த தேட்டர் தான். இந்த தேட்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை வடபழனியில் இருக்க ஃபோரம் மாலில் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் நம்பர் 1 எந்த தேட்டர் பார்த்தீங்கன்னா சத்யம் சினிமாஸ். சென்னையில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க சத்யம் சினிமாஸ் தான் சென்னையோட பெஸ்ட் தேட்டர்னு சொல்லி. இந்த தேட்டரோட டோட்டல் ஸ்க்ரீன்ஸ் பார்த்தீங்கன்னா 6 ஸ்க்ரீன்ஸ். மெயின் ஸ்க்ரீனோட லென்த்து பார்த்தீங்கன்னா 70 mm. இந்த தேட்டரும் SPIயோட கண்ட்ரோலாக தான் ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த தேட்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை ராயப்பேட்டில் இருக்குது. இது வரைக்கும் இந்த லிஸ்ட்டில் இருக்க தேட்டருக்கெல்லாம் போகாதவங்க ஒரு வாட்டியாச்சும் போயிட்டு தேட்டரோட எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சென்னையோட டாப் பெஸ்ட் ஃபேன்ஸ் செலிப்ரேஷன் தேட்டரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.